मॉर्निंग स्टूडेंट्स वेलकम टू कलाभारति अकाडमी किंगडम एनिमेलिया 27 सेशन रेप्टिलिया सेकंड सेशन इलेक्ट्रिकल पाता रेप्टिलिया आदनोडे वलर्चीदे मात्रम आदनोडे मेटाबॉलिक एक्टिविटी रोम्बा कम्मी द बेनिफिट ऑफ लो रेस्टिंग मेटाबॉलिज्म रिक्वयर्स लेस् फ्यूल फ्यूलन इंतोल कटोल योजना अद्कान एनर्जी रोम कमी रोम कमियान एनर्जी अमियान एनर्जी वैसे अद्डे वेले बाडी फंगशन अभी कैरी अवट पड़ी और मुद्दे वो कुड़ी वो कैन लिव हाफ ए इयर वितउट ईटिंग सापड़ ऐसे और आस एनर्जी अवपड़ा मिनिमम एनर्जी स्टोर पड़ी अभी लाइफ लीड पड़ी कुरकडाइल्स मेल कीड़न सुल और सेकंडरी बोनी प्लेट वायल मूक द्वार वाय केविटी प्रदा पैलट एक्स्ट्रा और पैलट सेकंडरी पैलटा सेकंडरी पैलट प्राइमरी बदला सेकंडरी इन पैलट डेवलपाइल रोम नेर से मूच पिछड़ी ताकपिड़ मुड़ी इट कैन होल्ड ब्रीथ वेल रिमेनिंग सबमर्ज तेबद अट्लीस्ट हाफ एन हवर मोर देन हाफ एन हवर मुड़ी अब टेम्परेचर कंडीशन पल सून एनवायरनमेंट कंडीशन पर बट इन स्ट्रक्चरल डेवलपमेंट अनाटॉमिकल डेवलपमेंट अद्क हेल्प रेप्टाइल्स स्किन और एपिडर्मिस तोल मेल तोल हानी एपिडर्मिस चिना चिना मुल्लु मारी नीटिटा अब विसिबिला बट रफर अदा मीनिंग अंड ड्राई आल्सो मेकिंग इट वाटर टाइट वे ती स्वेट मूलम वे वर्दो अदार पड़ा इंतर तीय ओके अंड एनेबिंग रेप्टाइल्स टू लिव ऑन ड्राई लैंड ड्राई लैंड रोम वाड़ मुड़ी ड्राई लैंड लैंड टेम्परेचर रोम अधिकमारा ऑस्मोसिस मूलम वाटर वे वी एपिडर्मिस हानी द स्केल्स फाउंड इन टर्टल्स एंड क्रोकोडाइल्स आर ऑफ डर्मल आना आम इन मुद इन तोल मेलक स्केल से एपिडर्मल को बदला डर्मल लेयर तोल के मेल तोल बदला ओरिजिनल तोल डेवलप वर्दा अद्क करेक्टान पे वो स्क्यूटन पे वचर आक्चुअल स्क्यूटे डेरमिस वादा स्क्यूटन सुलो बट पल समय बयालजी चुना फ्रीया फ्री वर्ड्स यूस पड़ोब एपिडर्मल स्क्यूटन यूस पड़ा यूस पड़ा रेड बट रियली करेक्ट नेम स्क्यूटन डेरमल वरण एपिडर्मल वर्द स्क्यूटन सलपड़े रेप्टाइल्स शेड देयर स्किन तोल उ तोल उमाना एपिडर्मिस मटम मेल तोल सटे उल्ला मेल तोले मटे उरी विटो थ्रू ए प्रोसेस कॉल्ड एग्डाइसिस अंत प्रोसेस पे एग्डाइसिस वाय पक तोल उ आरमी पा अब मेल तोल अब उरीजी पिनाड़ी वं उपक वे वो अदार मारिको यंगस्टर्स एज कमियामक उवर ईंट आारमारी एपिडर्मिस एग्डाइसिस वयसान वो थ्री टू फोर टाइम्स ए इयर और वर्ष मूँ टू नाल अदारी एपिडर्मिस टर्टल्स आर दि ओनली प्रिडोमिनेंटली हर्बिवोरस रिटेल रेप्टाइल ग्रूप मेजारिटी रेप्टाइल ग्रूप कार्निवोर्स ऑम्निवोर्स आना टर्टल्स पेरुम्बान्मैयानवे हर्बिवोर्स तावर इनंगल उयिर्वाळ्ंदु
சாப்பிட்டு உயிர் வாழக்கூடியவை. மோஸ்ட் ரெப்டைல்ஸ் ஆர் டையூர்னல் அனிமல்ஸ். டையூர்னல் அர்த்தம் டே டைம்ல இட் வில் பி வெரி ஆக்டிவ். நார்மலி நைட் டைத்தில் ஆக்டிவாக இருக்கிறத விட டே டைத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதனுடைய விஷன் கண் பார்வை டே லைட்டுக்கு ஏற்ற டே லைட்டில் பார்க்குறதுக்கு உள்ள சூழல்களுக்கு ஏற்றபடி அமைக்கப்பட்டிருக்கிறது. விஷன் இஸ் அடாப்டட் டு டே லைட் கண்டிஷன். தே டு நாட் ஹாவ் ஹேர் ஆர் ஆயில் ப்ரொடியூசிங் ஃபாலிக்கல். ஸ்கின்ல வந்து முடி வளர்றதுக்கோ அல்லது பிசுபிசுப்பான எண்ணெய் தன்மை உள்ள பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான ஃபாலிக்கலோ அதனுடைய ஸ்கின்ல கிடையாது. மெனி ரெப்டைல்ஸ் யூஸ் தி கோலான் டு எய்ட் இன் தி ரீஅப்சார்ப்ஷன் ஆஃப் வாட்டர். ஸ்கின் ட்ரையாக இருக்கிறது மட்டும் இல்லை, கார்னிஃபைடு எபிடீரியம் எபிதீலியம் இருக்கிறது மட்டும் இல்லை, அது வாட்டர் டைட்டாக இருக்கிறது மட்டும் இல்லை, அதற்கும் மேலாக பாடியிலிருந்து வாட்டர் வெளியேறப்ப அலிமெண்ட்ரி கனாலில் இருந்தும் கூட அதனுடைய கோலானில் இருந்தும் கூட வாட்டரை திருப்பி உள்ள பாடிக்குள்ளே எடுத்துக்கிறதுக்கான தன்மை ரெப்டைல்ஸுக்கு உண்டு. ஸோ வாட்டர் லாஸை மினிமைஸ் பண்ணுறதுக்கான குறைப்பதற்கான ஒரு கண்டிஷன். ஸ்னேக்ஸ் லேக் எக்ஸ்டர்னல் இயர்ஸ் ஏற்கனவே பார்த்தோம். மிடில் அண்ட் இன்னர் இயர்ஸ் ஆர் ப்ரெசன்ட். அது டிம்பனம் மட்டும்தான் இருக்குது. சம் ஸ்னேக்ஸ் ஹேவ் எக்ஸ்ட்ரா செட்ஸ் ஆஃப் விசுவல் பிட்ஸ். கண்ணு தவிர எக்ஸ்ட்ராவாக விசுவல் பிட், பார்வைக்குரிய குழிகள் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லலாம். பட் அது லென்சஸ் இருக்காது. விசுவல் பிட்ஸ் சென்சிட்டிவ் டு இன்ஃப்ராரெட் ரேடியேஷன், ஹீட் சென்சிட்டிவ். அது வெல் டெவலப்ட் இன் தி பிட் வைப்பர்ஸ். இந்த ரொம்ப நல்லா வளர்ச்சி அடைந்த பகுதி என்ன பிட் வைப்பர்ஸுங்கிற இடத்துல அது ரொம்ப நன்றாக வளர்ச்சி அடைந்திருக்கு. என்ன இந்த மாதிரி பிட்ஸ், சென்சிட்டிவ் பிட்ஸ், லைட் சென்சிட்டிவ் பிட்ஸ், ஹீட் சென்சிட்டிவ் பிட்ஸ் வந்து போயஸ் இனத்துலையும் பைத்தான் இனத்துங்களையும் உண்டு. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவோவிபரஸ் அனிமல்ஸ் ஆர் சிமிலர் டு விவிபேரஸ் ஸ்பீசிஸ். திருப்பி திருப்பி இந்த விவிபேரஸ் ஓவோவிபரஸ் வந்துகிட்டே இருக்குது. விவிபேரஸ்னால் அப்படியே யங் ஸ்டேஜில் பை பெர்த்தில் அடல்ட்ஸ் கண்டிஷன்ஸில் எப்படி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குமோ அது மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ் பெரும்பான்மையாக இருக்கிற மாதிரி முழுமையாக அது குஞ்சு போடுறது, குஞ்சு போட்டுரும். ஓவோபேரஸ்னால் முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கிறது. ஓவோ விவிபேரஸ்னால் அது முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கும், அது டைரக்டாக அடல்ட்டாகவே வெளியே வரும் முட்டையிலிருந்து. அது லார்வல் ஸ்டேஜ், இன்டர்மீடியட் ஸ்டேஜ் அதெல்லாம் அதில் கிடையாது. அந்த மாதிரி எடுத்து பேர் ஓவோ விவிபேரஸ் டைப்னு சொல்லுவோம். இதுக்கும் இந்த விவிபேரஸ்க்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு சொன்னால், விவிபேரஸில் கோனட்ஸில் இருந்து வரக்கூடிய கேமேட்ஸ் யூனியன் மூலமாக சைகோட் ஃபார்ம் ஆகி அது எம்பிரியோ டெவலப்மெண்ட் நடக்கும்போது மதருக்கும் இந்த எம்பிரியோக்கும் பிளாசென்டல் கனெக்ஷன், பிளாசென்டான்னு சொல்லக்கூடிய என்ன அந்த மெம்பரன்ஸ் மூலமாக கனெக்ஷன்ஸ் இருக்கும் இதில். ஆனால் ஓவோவிபேரஸில் அந்த கனெக்ஷன் இருக்காது. தட் இஸ் தி மெயின் டிஃப்ரென்ஸ். அதான் முக்கியமான டிஃப்ரென்ஸ். இன்டர்னல் ஃபெர்டிலைசேஷன், யங் ஒன்ஸ் ஆர் பார்ன் அலைவ் பட் டிஃபர் இன் தட் தெர் இஸ் நோ பிளாசென்டல் கனெக்ஷன் இன் தி ஓவோவிபேரஸ். அதை இதில் மீன் பண்ணுறோம். எம்பிரியோஸ் த டெவலப் இன் தி எக்ஸ், முட்டைக்குள்ளே வளரக்கூடிய கரு ரிமைன் இன் தி மதர்ஸ் பாடி அன்டில் தே ஆர் ரெடி டு ஹேச். ஆன்டிவீனம்ங்கிறது நிறைய ஸ்னேக்ஸ் விஷம் உள்ளவை. இன்னும் நிறைய ஸ்னேக்ஸ் விஷம் கிடையாது, விஷம் இல்லாத பாம்புகளும் உண்டு. இதில் ஆன்டிவீனம்ங்கிறது இட் இஸ் அ மிக்சர் ஆஃப் வீனம்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ் ஆஃப் ஸ்னேக்ஸ். வெவ்வேறு விதமான இனங்களைச் சேர்ந்த ஸ்னேக்ஸ் உடைய விஷத்தை ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதை இன்ஜெக்டட் இன் டு தி பாடி ஆஃப் தி ஹார்ஸ், ஹார்ஸுக்கு இன்ஜெக்ட் பண்ணி
இன் எவர் இன்க்ரீஸிங் டோசஸ், ஸ்மால் டோஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டோஸ் கூட்டிகிட்டே போகணும். எது வரைக்கும் தாங்க முடியுமோ அது வரைக்கும். அன்டில் தி ஹார்ட் இஸ் இம்யூனைஸ்டு, அன்டில் தி ஹார்ஸ் இஸ் இம்யூனைஸ்டு. அந்த ஹார்ஸ் வந்து அதற்கு எதிர்ப்பு சக்தியை அதனுடைய ரத்தத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய காலம் வரைக்கும் டோஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு போகணும். அதுக்கப்புறம் தட் பிளட் இஸ் அந்த ஹார்ஸுடைய பிளட்டு இஸ் எக்ஸ்ட்ராக்டட், வெளியெடுத்து த சீரம் அதுக்கூடிய செல்ஸ் எல்லாம் பிரிச்சுட்டு வெறும் சீரம் மட்டும் தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்து பியூரிஃபை சுத்தப்படுத்தி ஃப்ரீஸ் ட்ரைடு, அதை கோல்டு ட்ரை மூலமாக ஃப்ரீசிங் மூலமாக உறைய வைக்கிறது மூலமாக அந்த ஆன்டிவீனம்ங்கிறது என்ன விஷ முறிவு மருந்து, பாம்பு விஷ உருவ மருந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. இது பாம்புடைய வாயுடைய ஒரு ஸ்ட்ரக்சர். இது வாயுடைய மேல் பகுதி. இங்கே வீனம் கிளாண்டு ஒன்று இருக்குது. இந்த கிளாண்டு ஒரு டியூப் வழியாக இங்கே வருது. இது பேர் வீனம் கண்டக்டிங் டியூப். இது ஃபேங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உறுப்போடு கனெக்டப்பட்டிருக்கு. இது நம்ம பாடியில் ப்ரெஷர் ஆகும்போது, இன்னொரு அனிமலுடைய பாடியில் ப்ரெஷர் ஆகும்போது இந்த ப்ரெஷர் மூலமாக உள்ளே இருக்கிற வீனம் வந்து வெளியே வந்து நம்ம பாடிக்குள்ளே போயிடும், சரியா? அதுக்கு பேர் ஃபேங். இது வீனம் கண்டக்டிங் டியூப், ஒரு வீனம் கிளாண்ட். என்ன மற்றது படி இல்லை வேறு ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது. இது ஃபோர்க்குடைய டங், ரெண்டாக பிரிஞ்சிருக்கனால பேர் ஃபோர்க், ஃபோர்க் மாதிரி ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறனால சாப்பாடு ஃபோர்க் பார்க்குற மாதிரி அது மாதிரி இருக்கனால ஃபோர்க்கு டங்னு இதுக்கு பேர். ஓகே, இது கிளாட்டிஸ் மற்றபடிக்கு நார்மல் கண்டிஷன்ஸ் தான். ஸோ தேங்க்யூ வெரி மச்.